நேயர்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, பாலக்கீரை பன்னீர் கிரேவி வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல பார்த்திங்கன்னா கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க 2 கரண்டி. அதுக்கப்புறம் வெங்காயம் 2 சின்ன சின்னதாக வெட்டி, வெங்காயம் பாருங்கள் கண்ணாடி மாதிரி எவ்வளோ அழகாக சூப்பராக நல்லா இருக்குன்னு. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க 2 வெங்காயத்தை. அதுக்கப்புறம் தீயை லோ ஃப்ளேமில் வச்சு வழக்கம் போல் அமுக்கு டுமுக்குன்னு சொல்லிட்டு நல்லா வதக்கி விடுங்க. கோல்டு கலரில் ஆகணும், வெங்காயம் கருகக்கூடாது, அப்போ தான் நல்லா இருக்கும். இந்த மாதிரி நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதுவும் வதக்கி விடுங்கள் நல்லா. இந்த வெங்காயம் தக்காளி பார்த்திங்கன்னா 75% வதங்கினா போதும், அதிகமாக வேண்டாம். நம்ம ட்ரை கிரேவி செய்கிறதில்ல, சப்பாத்திக்கு செய்கிறோம், குபுஸு இதுக்காக செய்கிறோம், ஓகேங்களா? அதனால் பாதி வெந்தால் போதும், ஓகேங்களா? இப்போ 3 பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி போடுங்க. அதோடு சேர்த்து குடமிளகாய் 1 பெருசாக கட்டமாக வெட்டி அதுவும் போடுங்கள். இது எல்லாமே பார்த்திங்கன்னா 75% வெந்தால் போதும், அதிகமாக வேண்டாம். வாங்க இப்போ மசாலாவை ஆட் பண்ணுவோம். மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன், மாஜி 1 போடுங்க, மிளகு 1 டீஸ்பூன், மெட்ராஸ் காரி 1/2 டீஸ்பூன். இது எல்லாமே அமுக்கு டுமுக்குன்னு சொல்லிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் கழுவி வச்ச கீரையை ஆட் பண்ணுங்க. கீரை பார்த்திங்கன்னா 2 நிமிஷம் பச்சை தண்ணியில் ஊற வைத்து நன்றாக கழுவவும். அப்போ தான் கீரையில் இருக்க மண் பூச்சி எல்லாமே. 1/2 கிளாஸ் தண்ணீர் ஊற்றி கீரையை 2லேருந்து 3 நிமிஷம் வதக்கி விடவும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா வதங்கி வேகணும். அப்புறமா நம்ம பன்னீரை சின்ன சின்னதாக கட் பண்ணி போடணும். பன்னீரில் உப்பு அதிகமாக இருக்கும், அதனால் உப்பு தேவையுள்ள அளவுக்கு கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. இதோட குக்கிங் க்ரீம் சொல்லுவோம், அது 2 கரண்டி போடுங்க. அவ்வளோதான், 2 நிமிஷம் வேக வைங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். என்னுடைய வீடியோ பார்த்த நேயர்கள் எல்லாத்துக்கும் நன்றி. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் அமுக்கு டுமுக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோடு சேர்த்து பெல் பட்டன் ஆல் கிளிக் பண்ணுங்கள்.